மாசத்துல 31ஆம் தேதி மட்டும் ஐஸ்கிரீமை மூக்க பிடிக்க முக்கிட்ட வர ஒரு முக்கியமான ஸ்பாட் தான் பாஸ்கின் ராபின்ஸ். இவங்க கிட்ட அப்படின்னா ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா 31st அன்னைக்கு மட்டும் டோட்டல் பில்ல 31% ஆஃபர் போட்டு கொடுப்பாங்க. அண்ட் இந்த நியூஸை கேள்விப்பட்டோன்னே இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி ஆகணும்னு எங்க போகணும்னு பாத்தீங்கன்னா டி நகர்ல இருக்க பாஸ்கின் ராபின்ஸ்க்கு தான். இந்த கடையில போய் பார்த்தா சம கூட்டமா இருந்துச்சு, நிக்கிறது கூட இடம் இல்லை. எப்படியோ கஷ்டப்பட்டு பில் கவுண்டர் வரைக்கும் போயிட்டு ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பட் இங்க ஒரு நல்ல விஷயம் எதுன்னு பாத்தீங்கன்னா நீங்க என்ன ஃபிளேவர் கேட்டாலும் சாம்பிள் கொடுப்பாங்க. ஸோ சாம்பிள் வாங்கி பாதி வரை ஃபுல் பண்ணிட்டு மீதி பாதி வரை ஃபுல் பண்ண என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா டச் சாக்லேட் அண்ட் கோல்ட் மெடல் ரிப்பன் 2 ஐஸ்கிரீம் தான். இங்க டச் சாக்லேட் ஐஸ்கிரீமோட டேஸ்ட் பாத்தீங்கன்னா நல்லா சாக்லேட்டே இருந்துச்சு. அண்ட் கோல்ட் மெடல் ரிப்பனோட டேஸ்ட் பாத்தீங்கன்னா நல்ல கேரமல் ஃபிளேவர்ல பக்காவா இருந்துச்சு. அண்ட் இங்க பிரைஸ் பாத்தீங்கன்னா லைட்டா காஸ்ட்லியா தான் இருந்துச்சு. 2 ஸ்கூப்பே பாத்தீங்கன்னா 160 190 ஆயிடுச்சு. அண்ட் டாப்பிங்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா 20 ரூபாய். தென் ஃபைனலா பில் போடலான்னு போய் பார்த்தா 450 கிட்ட பில் வந்துச்சு. அது 31% ஆஃபர் சேர்க்கலையான்னு கேட்டது அங்கதான் எங்களுக்கு ஒரு ஆப் வச்சாங்க. அதுதான் என்னதுன்னு பாத்தீங்கன்னா நீங்க 500 ரூபாய்க்கு மேல மொய் வச்சதா நாங்க அதை 31% ஆஃபர் மேல கை வைப்போம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்காக என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா 90 ரூபீஸ்க்கு ஒரே காட்டன் கேண்டி ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கிட்டோம். அண்ட் அதுக்கப்புறமா தான் 31% ஆஃபர் போட்டாங்க. பில்லும் 385 வந்துச்சு. ஸோ மாசத்துல 31ஆம் தேதி மட்டும் போக இது ஒரு முக்கியமான ஸ்பாட். போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க.